வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான தகவலை தான் பார்க்க போகிறோம். ஆர்டிஇ இலவச கல்வி உரிமை சட்டம். இந்த ஆர்டிஇ அட்மிஷன்ஸ் 2021-2022 இதுக்கு ஆன்லைனில் எப்படி நம்ம விண்ணப்பிக்கலாம் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு டைமிங் பார்த்திங்கன்னா ஜூலை 5 ஆகஸ்ட் 3 வரை விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கல்வி உரிமை சட்டம் வந்து தனியார் பள்ளிகளில் ஏழை மாணவர்களுக்கு 25% இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்றத வலியுறுத்தி தான் இந்த கல்லூரி சட்டம் 2009 மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த இதில் விண்ணப்பித்து நிறைய மாணவர்கள் பயன்பெற்றுருக்காங்க. இந்த ஆண்டும் அதுக்குண்டான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த ஆண்டு எப்படி விண்ணப்பிக்கலான்றது தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. ஆல்ன்ற ஆப்ஷனையும் எனேபிள் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கல்வி உரிமை சட்டத்துக்கு அடிப்படையாக என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஃபோட்டோகிராஃப், அதாவது யார் ஸ்டூடெண்ட்டோ அவங்க ஃபோட்டோகிராஃபு ப்ளஸ் அவங்க பர்த் சர்டிஃபிகேட்டு, அவங்க அப்பா அம்மாவோட ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, அடிஷ்னலாக இன்கம் சர்டிஃபிகேட் இருந்தாலும் இருக்கலாம், இல்லை கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஏதாவது ஒன்று இருக்கலாம். இதை 2 மூலியமாக வச்சு விண்ணப்பிக்கலாம். இது எப்படி ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் சிஸ்டம் ஆர் மொபைலில் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கங்க. க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கிட்டு அதில் RTE.gov அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கனாலே அந்த வெப்சைட் வந்துடும். ஸோ இதுதான் இந்த வெப்சைட்டு. நீங்கள் இந்த வெப்சைட்டில் ஃபஸ்ட்டு உள்ளே போயிட்டு அப்ளிகேஷன் ஸ்டார்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் ப்ராசஸ் பண்ணிடலாம். இப்போ நான் மேலே என்ன பார்த்துட்ருக்கேன்னா, எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ ஸ்கூல்ஸு, எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, எவ்வளோ இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க, எவ்வளோ சீட்ஸ் இருக்குது அப்படின்றது தான் இந்த டீட்டெயில்ஸில் பார்த்துட்ருக்கோம். அதாவது ஒரு டிஸ்ட்ரிக் வைஸாக பார்க்குறோம். இப்போ நான் கடலூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே ஓப்பன் பண்ணி பார்த்தேன்னா ஒரு ஸ்கூல் வைஸாக ஸ்கூலில் எத்தனை டோட்டல் சீட்ஸு, அதில் வந்து எத்தனை ஆர்டிஇ சீட்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றது தான் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ நான் அப்ளிகேஷன் ஸ்டார்ட்ன்ற ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ உள்ளே பண்ணோன்னே ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டோட பர்சனல் டீட்டெயில்ஸ் கேட்கும். பர்சனல் டீட்டெயில்ஸில் நீங்கள் நேம் வந்து குழந்தையின் பெயர் அதை டைப் பண்ணிக்க வேண்டியதான். குழந்தையின் பெயர் டைப் பண்ணணும். அடுத்தது ஜெண்டர், மேலே ஃபீமேலான்னு டைப் பண்ணணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் வந்து கண்டிப்பாக அவங்க ஒவ்வொரு வருஷமும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருப்பாங்க. கீழே நோட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள். இந்த வருஷத்துக்கு 30/7/2017 அதிலிருந்து தான் பிறந்த குழந்தைகள் மட்டும்தான் இந்த இதில் விண்ணப்பிக்க முடியும். அதாவது அவங்க எல்கேஜிக்குன்னு இவ்வளோ இந்த தேதிக்குள்ளே பிறந்திருக்கணும். 1வது அப்படின்னாக்கா அதுக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு ஒரு தேதி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த தேதிக்குள்ளே தான் நீங்கள் பிறந்தவங்க மட்டும்தான் இதை விண்ணப்பிக்க முடியும். சரி, ஃபஸ்ட்டு இப்போ டேட் ஆஃப் பர்த்து கொடுத்துட்றீங்க. ஸோ டேட் ஆஃப் பர்த் கொடுத்துட்டு பாஸ்வேர்டு வந்து நீங்கள் க்ரியேட் பண்ண போகிறீங்க. ஃபஸ்ட்டு பாஸ்வேர்ட் டைப் பண்ணுவீங்க. அடுத்தது கன்ஃபார்ம் பாஸ்வேர்ட் டைப் பண்ணுவீங்க. என்ன பாஸ்வேர்ட் டைப் பண்ணீங்களோ அதே சேம் பாஸ்வேர்ட் டைப் பண்ணிக்க வேண்டியதான். அடுத்தது நீங்கள் ரிலீஜன் செலக்ட் பண்ணணும். ஹிந்துவா, முஸ்லீமா, கிறிஸ்டினா செலக்ட் பண்ணணும். அடுத்தது கம்யூனிட்டி செலக்ட் பண்ணணும். உங்கள் மொபைல் நம்பர் கம்பல்சரி என்டர் பண்ணணும். மொபைல் நம்பர் என்டர் பண்ணக்குள்ளே கரெக்டாக என்டர் பண்ணணும். உங்கள் மொபைல் நம்பர் மஸ்ட்டு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் கிராஸாக ஆஸ் பர் டேட் ஆஃப் பர்த், பிறந்த தேதி, விண்ணப்பிக்கக்கூடிய வகுப்பு, இதை ஃபில் பண்ணிக்க வேண்டியது தான். எந்த வகுப்புக்கு ஃபில் பண்ணோம், நம்ம அங்கே ஏஜ் டேட் ஆஃப் பர்த் கொடுத்ததுனால ஸோ அந்த டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்ததை வச்சு இது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு எடுத்துக்கும். அதாவது இந்த தேதிக்குள்ளே பிறந்திருந்தால் எல்கேஜி, இந்த தேதிக்குள்ளே பிறந்திருந்தால் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதே சிஸ்டம் எடுத்துக்கும். நீங்கள் செலக்ட் பண்ணால் மட்டும் போதும். நெக்ஸ்ட்டு மெயில் ஐடி. உங்களுக்கு நம்ம மெயில் ஐடி வந்து மேண்டேட்டரி இல்லை, இருந்தால் கொடுக்கலாம். அடுத்தது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் நம்பர் ஜென்ரேட் ஆன உடனே இந்த அப்ளிகேஷன் நம்பரை நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கணும். இதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அடுத்தது தான் நீங்கள் உங்கள் ப்ராசஸ் வந்து அடுத்த ஸ்டேஜ் போவோம். இப்போ நான் வந்து இந்த இதை நோட் பண்ணிக்கிறேன். இப்போ அடுத்த ஸ்டேஜ் போகிறதுக்கு கம்பல்சரி நீங்கள் அந்த அப்ளிகேஷன் நம்பர் தெரிஞ்சால் தான் பண்ண முடியும். ஸோ அந்த அப்ளிகேஷன் நம்பர் இப்போ இந்த பேஜ் ஓப்பன் ஆனோடனே இதில் என்டர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுடைய பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணீங்கல்ல, ஸோ அந்த பாஸ்வேர்டை நீங்கள் என்டர் பண்ணணும். என்டர் பண்ண உடனே நெக்ஸ்ட் ஸ்டேஜ் வரணும். பேரண்ட்ஸ் டீட்டெயில் இந்த பேஜ் ஓப்பன் ஆகிடும். இந்த பேரண்ட்ஸ் டீட்டெயிலில் அப்பா, அம்மா, கார்டியன் இவங்க பேரில் யாராவது ஒருத்தவங்க பேர் நம்ம மென்ஷன் பண்ணணும். அப்பா பேர் டைப் பண்ணிக்கிறோம். கண்டிப்பாக அடுத்தது அப்பாவோட தொழில் என்ன அப்படின்னு சொன்னால் ஆக்குபேஷன். அப்பாவோட ஆக்குபேஷன் பார்த்திங்கன்னா ப்ரொஃபஷன் என்ன இருக்கோ அது போடணும். செல்ஃப் எம்ப்ளாய்டா, இல்லை ப்ரைவேட் ஜாபில் இருக்காங்களா, கவர்மெண்ட் ஜாபில் இருக்காங்களா, அதை நீங்கள் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணணும்.
நீங்கள் எந்த கேட்டகரி வைஸாக அப்ளை பண்ணணும்னு கேட்டிருக்காங்க. இது கேட்டகரி வைஸ்னால் 3 கேட்டகரி இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட் வழியாக வச்சு அப்ளை பண்ணலாம். அடுத்தது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சு அப்புறம் அப்ளை பண்ணலாம். அடுத்தது ஜென்ரல்னு அதிலே ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த இது மூலியமாகவும் அப்ளை பண்ணலாம். அதை மென்ஷன் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டு அட்ரஸ் வந்து கரெக்டாக நீங்கள் டைப் பண்ணணும். அதாவது உங்கள் குழந்தையோட ஆதார் கார்டில் என்ன இருக்கோ அந்த அட்ரஸ் ப்ரூஃபில் இருக்க அட்ரஸை டைப் பண்ணுங்கள். அட்ரஸ் அடுத்தது பின்கோட், போஸ்டல் பின்கோட் டைப் பண்ணுங்கள். ஸோ போஸ்டல் பின்கோட் டைப் பண்ணிவிட்டு உங்கள் டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணணும். அதை செலக்ட் பண்ணிங்கன்னா அடுத்தது இந்த கூகுள் மேப்பில் உங்களுடைய லொக்கேஷன் எங்கே இருக்குது, அதாவது உங்கள் வீட்டு லொக்கேஷனை செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப அக்யூரேட்டாக இல்லைனாலும் அட்லீஸ்ட்டு பக்கத்துலையாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அதில் செலக்ட் பண்ணணும். இப்போ காண்டாக்ட் அட்ரஸ் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க லேண்ட்மார்க் ஏதாவது டைப் பண்ண சொல்லுவாங்க. அதாவது கோயில், பள்ளிக்கூடம் அந்த மாதிரி ஏதாவது லேண்ட்மார்க்ஸ் வந்து இருக்கணும். அதை டைப் பண்ணிவிட்டு நீங்கள் கூகுள் மேப்பில் கம்பல்சரி நீங்கள் வந்து இப்போ எந்த இடத்துல இருக்கீங்க எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக நீங்கள் டைப் பண்ணணும். அதே போல் இந்த அப்ளிகேஷனுக்கு விண்ணப்பித்ததுக்கப்புறமா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஸ்கூலில் நீங்கள் என்ன அப்ளிகேஷன் விண்ணப்பிச்சிருக்கீங்களோ அந்த நேம் லிஸ்ட்டு போடுவாங்க. ஸோ அதில் தான் நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட்டு நீங்கள் ஆன்லைனில் கூட செக் பண்ணிக்கலாம் உங்களுக்கு அலர்ட் ஆகிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இதனுடைய பிரிண்ட் அவுட் காப்பி வரும், அதை வச்சு கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அந்த அப்ளிகேஷன் நம்பர் மஸ்ட்டு, நீங்கள் அதை வச்சு தான் நீங்கள் பண்ண முடியும். ஸோ இப்போ நீங்கள் கூகுள் மேப்பில் கரெக்டாக உங்கள் வீடு எந்த இடத்துல இருக்குது அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கங்க. இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்கும். ஸோ பார்த்து கரெக்டாக செலக்ட் பண்ணால் தான் உங்களுக்கு நியரஸ்ட்டில் எந்த ஸ்கூல்ஸ் இருக்கோ அந்த ஸ்கூல் உங்களுக்கு வந்து ரெஃபர் ஆகும். உங்களுக்கு 1 கிலோமீட்டர் ரேடியஸ்குள்ளே எந்த ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் இருக்கோ அந்த ப்ரைவேட் ஸ்கூல்ஸ், மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸில் உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் போகும். அதாவது நீங்கள் ஒரே சமயத்தில் பக்கத்தில் இருக்க 5 ஸ்கூலுக்கு கூட அப்ளிகேஷன் பண்ணலாம் உங்கள் நியரஸ்ட்டில் இருக்க ஸ்கூல்ஸில். இப்போ நான் செலக்ட் பண்ணிட்டேன் ஒரு வழியாக. அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா இதை சேவ் கொடுக்கணும். சேவ் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் அட்ரஸ் வந்து கன்ஃபார்ம் கேட்கும். நீங்கள் கரெக்டான அட்ரஸ் தான் கொடுத்துருக்கீங்களா அந்த டிக்ளரேஷன் கொடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்டோட ஃபோட்டோ அண்ட் ஸ்டூடெண்ட்டோட டேட் ஆஃப் பர்த்து ப்ரூஃபு, பேரண்ட்ஸோட ஐடி ப்ரூஃபு, பேரண்ட்ஸோட அட்ரஸ் ப்ரூஃப், இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம இதில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணணும் அவங்க கேட்டிருக்க சைஸில். ஸோ அப்லோட் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ப்ராப்பரான ஒரு ஃபைனல் சப்மிட் ஆப்ஷன் வரும். இதை அப்ளை பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் ஃபைனல் சப்மிட் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா தான் உங்களோட அப்ளிகேஷன் கம்ப்ளீட் ஆகும். ஓகேங்களா? இப்போ நான் ஃபோட்டோ செலக்ட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் ஆல்ரெடி நீங்கள் ஃபஸ்ட்டே நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுங்க. அதாவது ஸ்கேன் பண்ணும்போது ஆதார் கார்டு வந்து டபுள் சைடு இருக்குது அப்படின்னாக்கா அதை சிங்கிள் சைடில் நீங்கள் எடுத்து ஆல்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் வச்சுக்கங்க. அப்படி வச்சுக்கிட்டு இருந்தால் தான் செட் ஆகும். நீங்கள் சிங்கிள் சைடு பண்ணிங்கன்னா உங்கள் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆதார் கார்டில் டபுள் சைடு இருந்துச்சுன்னா டபுள் சைடையும் நீங்கள் சேம் பேஜில் வர மாதிரி நீங்கள் எடிட் பண்ணிக்கங்க. ஸோ இந்த பேப்பர்ஸ்லாம் நம்ம ப்ராப்பராக அப்லோட் பண்ணதுக்கப்புறம் அடுத்ததான் நம்மளோட அப்ளிகேஷனோட ப்ரிவ்யூ ஓப்பன் ஆகும். அந்த அப்ளிகேஷன் ப்ரிவ்யூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் பர்டிகுலர்ஸ்லாம் கொடுத்தீங்க அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். அதை நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு என்னென்ன கொடுத்தீங்க இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருந்தோம்ல அதுக்கு பக்கத்தில் அட்ரஸ்க்கு என்ன ஸ்கூல் இருக்கோ அந்த ஸ்கூல் காட்டுச்சு. ஸோ அதை நான் செலக்ட் பண்ணுறேன். உங்களுக்கு பக்கத்தில் எத்தனை ஸ்கூல் இருந்தாலும் காட்டும். நீங்கள் 5 ஸ்கூல்னால் 5 ஸ்கூல்லையும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ கொடுத்த இந்த மாதிரி ப்ரிவ்யூ வரும். ஸோ இந்த ப்ரிவ்யூவில் ஒரு சில இன்ட்ரப்ட் இருக்குது. ஸோ நீங்கள் பண்ணக்குள்ளே கரெக்டாக வரும். இந்த ப்ரிவ்யூ பண்ணிவிட்டு வரும் ஃபைனல் சப்மிட் ஆப்ஷன் இருக்கும். ஸோ கீழே அந்த ஃபைனல் சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் தான் உங்கள் அப்ளிகேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக சென்ட் ஆகும். ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆன்லைனில் நீங்களே அப்ளிகேஷன் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக மறக்காமல் பினிக்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ஹேவ் a nice day.